சாக்ரிஃபைஸ்க்கு மீனிங் தெரியுமாடா உனக்கு? உன் பிசினஸை விட்டுட்டு என் ஷூ தொடச்சு எனக்கு ஜூஸ் போட்டு கொடுத்து 1 மணி நேரமாவது என் பின்னாடி நிக்க முடியுமானால 12 வருஷமா அந்த மனுஷன் அவரோட லைஃப ஃபியூச்சரை எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்காக நின்று இருக்காரு. நான் திட்டு நான் தாங்கினாரு, அவமானத்தை பொறுத்துக்கிட்டாரு. நான் சிரிச்சா சிரிப்பாரு, அதுதான் சோகமா இருப்பாரு. எப்பவுமே அன்பா விஜய் விஜயமானு இதெல்லாம் யாரா பண்ணுவாங்க? ஒரு பொண்ணு உலகத்துக்கு முன்னாடி எப்படி கெத்தா தைரியமா நிக்கணும்னு சொல்லுவாரு. நான் நிக்கிறேன், அவருக்காக நிக்கிறேன். அதுக்கு என் உயிரே போனாலும் பரவாயில்ல. அப்புறம் என்ன சொன்ன? சேடிஸ்டா? என் தளபதிடா, என் நண்பன், என் அண்ணா, என் சித்தப்பா, எனக்கு உயிர் கொடுக்காத அப்பா.